தலைநகர் டெல்லியில் பட்டாசுகளுக்கு முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் மாசு அதிகம் உள்ள நகரங்களில் டெல்லி முதன்மையாக உள்ளது. மாசு குறைபாட்டுக்கு பட்டாசுகள் வெடிப்பதும் ஒரு காரணம் என கருதப்படுவதால் டெல்லியில் பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் கடந்த 2018ஆம் ஆண்டு தடை விதித்தது. அதே நேரத்தில் பசுமை பட்டாசுகளை வெடிப்பதற்கு அனுமதித்தது. ஆனால் பசுமை பட்டாசு வகைகளை வேறுபடுத்துவதில் சிக்கல் எழுந்திருப்பதால் அனைத்து வித பட்டாசுகளுக்கும் டெல்லி அரசு தடை விதித்துள்ளது.